சரி, உங்கள்கிட்ட நீங்கள் தான் பெஸ்ட் ஆள். இப்போ ஒரிஜினல் நாட்டுக்கோழிக்கும் பண்ணை கோழிக்கும் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது? பண்ணை கோழிக்கு வந்து 1000 ரூபாய். அப்படி இரும்பு அருவாளோட நுனி மாதிரி இருக்குது கொம்பு. பார்த்துருவோம், ரொம்ப ஃப்ரண்ட்டுக்கு போகாது. ஸோ ஒரு பக்கெட் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு வச்சுருவாங்க பக்கத்தில் பீஸோட. குழம்பு ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். சாப்பாடு நல்ல கொதிக்க இப்போ பார்த்தீங்கன்னா மணி 4:15 ஆயிடுச்சு சாயங்காலம். ஆனால் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இப்போ நான் கோயம்புத்தூருக்கு போயிட்டுருக்கேன். திருப்பூரில் நம்ம அந்த அண்ணாமலையார் உணவு வீடியோ பார்த்தீங்க இல்லையா, அதை முடிச்சுட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆகிட்டுருக்கேன். போகிற வழியில் சரி இந்த VSR நாட்டுக்கோழி அப்படிங்கிறது எத்தனை நாளாக கமெண்ட் போட்டுட்ருக்கீங்க நிறைய பேர், இங்கே வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லி. காரணம்பேட்டை. ஸோ அதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். சரி, இங்கேயும் வந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. இங்கே VSR நாட்டுக்கோழி சாப்பாடு ரொம்ப ஃபேமஸ். நாட்டுக்கோழி குழம்பு, பள்ளிப்பாளையம், சிந்தாமணி, அப்படியே இந்த திருப்பூர் மாவட்டத்துக்கே உரிய அந்த ஒரு அத்தனை ஸ்பெஷாலிட்டிஸ் இங்கே இருக்குது. சரி, எங்கூட ஜாயின் பண்ணுங்கள். நம்ம இங்கே அவங்களோட ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் நாட்டுக்கோழி உட்பட எல்லாம் சொல்லி நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். மண்சட்டி பழக்கிறதுக்காக ட்ரைனிங் கொடுத்துருக்குறேன். ஆமாம், அதாவது திடீர்னு வச்சோம்னா உடஞ்சிருக்கு. ஒரு 10 நாள் இந்த மாதிரி கொஞ்சம் பழக்கிட்டு அப்புறம் நம்ம டெய்லி செஞ்சுக்கலாம். ஸோ கைஸ், இந்த VSR நாட்டுக்கோழி உணவத்தோட உரிமையாளர் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட சில வார்த்தைகள் பேசலாம். சார், உங்கள் பேர்? எஸ் கருப்புசாமி. ராசுனது தெரியுங்க எல்லாத்துக்கு. சரி சரி சரி, ஓகே. இது வந்து ஒரு அறிமுகம் கொடுங்க. எவ்வளோ நாள் ஆச்சு? இது வந்து இப்போ ஒரு 6 வருஷம் ஆச்சுங்க. 6 வருஷம். தீபாவளி வந்துன்னா 7வது வருஷம். தீபாவளி ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த 7வது வருஷம் ஆகுது. என்ன ஐட்டம்ஸ் இப்போ எங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி சிந்தாமணி ஸ்பெஷலுங்க. நாட்டுக்கோழி சிந்தாமணி நல்ல எல்லாம் அதே விரும்பி கேட்பாங்க. இப்போ அதுவாக பள்ளி விலை, பெப்பரு, 2 ஐட்டம். அப்புறம் சண்டே வந்து மட்டன் பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி. நைட்டு வர்றது வந்துங்க பெரும் ஆர்டர் செய்யணும். இந்த நாட்டுக்கோழி நீங்களே வளர்த்துறீங்களா? வளர்த்துறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்க. வாங்குறது சொந்தம் நல்லதாக பார்த்து வாங்கி இந்த மாதிரி இருக்கிறாங்க. சந்தையில் வாங்கிட்டு வருவாங்க. பண்ணக்கோழி கிடையாது. பண்ணக்கோழி ஒன்றும் கூட உள்ள வராது. சரி சரி. ஸோ இந்த VSR நாட்டுக்கோழி உணவகத்துக்கு நேர் பேக் சைடு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுக்கோழி அப்படி ஃப்ரீயாக மேய விட்ருக்காங்க. இந்த கோழியில் தான் வந்து யூஸ் பண்ணி நம்மளுக்கு சமைச்சு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து அடைச்சி வைக்கிறதே இல்லை சார்? அடைச்சி வச்சுருக்கோங்க. அதாவது ஃபைட் பண்ணுறது சண்டை கடைக்கு வந்து அண்டை அது சண்டை வந்துடும் முட்டை. சரி, ஒவ்வொன்றும் சண்டை கட்டாது. சண்டை கட்டதில் உள்ளே அடைச்சிருவோம். இல்லாதெல்லாம் மற்றபடி மேய்ஞ்சிட்டு இயற்கையை மேய்ஞ்சிட்டு. சரி, நைட்டான அந்த ரூமுக்கு போயிடுச்சு. சரி, இப்போ இந்த உணவகத்துக்கு சாப்பிட வரவங்களுக்கு எப்படி சாப்பிட்றது நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அதாவது என்ன ஆர்டர் பண்ணுறது, விலை விவரங்கள் அதை பற்றி சொல்லுங்கள். இப்போ வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு வந்து சிந்தாமணி ஸ்பெஷல். சிந்தாமணி ரொம்ப நல்லா இருக்குது. அதெல்லாம் விரும்பி கேட்பாங்க. சரி, இப்போ அந்த 1/4 கிலோ சிந்தாமணி எவ்வளவு ரேட்டு? அது வந்து 290 ரூபா வருங்க. சரி, இப்போ ஒருத்தர் சாப்பாடு, குழம்பு, நாட்டுக்கோழி அந்த சிந்தாமணி வாங்கினா சாப்பாட்டுக்கு தனியாக பே? ஆமாம், சாப்பாடு தனி 100 ரூபா பில் வரும். 100 ரூபா. ஆமாம், 2 கொடுத்துருவீங்க. அது நாட்டுக்கோழி குழம்பு, 2 ரசம், தயிர், பொரியல் வந்துடும். அது வந்து சில பேர் எனக்கு நான் இது வேண்டாம், நாட்டுக்கோழி வறுவல் வேண்டாம், சும்மா வெறும் சாப்பிட 100 ரூபா மட்டும் பில். ஓ, அதுவும் கொடுப்பீங்க? அதுவும் கொடுக்கலாம். எப்படி சாப்பிடலாம். இது ஃபோன் பண்ணி தான் ஆர்டர் சொல்லணும். அது வந்து சொல்லிட்டாங்க, கொஞ்சம் சௌரியமாக. ஆமாம் ஆமாம். என்ன யூஸ் பண்ணுறீங்க நீங்கள்? இப்போ வந்து இப்போ தெனாலி ஆயிலுங்க. அப்புறம் கடலை எண்ணெய் வந்து இப்போ சிக்கன் ஐட்டுக்கு கூட கடலை எண்ணெய். ஆமாம், பொரிக்கிற ஐட்டுக்கு கூட ஆயில் தான். ஓகே ஓகே. இப்போ முந்தாங்க மயில்சாமி நம்ம நடிகர். ஆமாம், அவர் வந்து சாப்பிட்டு ரொம்ப இந்த ரோட்டில் மிஸ் பண்ணிட்டேன். ரொம்ப நாளாக வந்து போயிட்டு. சரி சரி. ஸோ இந்த நாட்டுக்கோழி, இந்த பிராய்லர் சிக்கன் சாப்பிட்டு இந்த நாட்டுக்கோழி வந்து அப்படி இந்த எலும்போடு அப்படி கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இது கொஞ்சம் வரவே சில பேருக்கு செட் ஆகாதுங்க. அது நல்லா சாப்பிட்டவங்களுக்கு இது என்ன, இதை எடுத்து எலும்பு இதில் வந்து நாங்களே எலும்பு நீக்கி குழம்பு போட்டு தக்கிறோம். சரி, எலும்பே சுத்தம் எடுத்துருங்க. இதில் முக்கியமான எலும்பில் எடுத்துட்டு இதெல்லாம் அந்த இந்த குச்சி அது கூட நல்லா இருக்கு. சில பேர் கடிச்சு சாப்பிட்றதுக்கு அதுக்காக விடுவோம். எங்கள் தோட்டத்தில் இருங்க. அதாவது எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் மேலே மாடுக்கு வந்து பால், தயிர் இந்த மாட்டு தயிர் தான் கொடுப்போம். ஸோ கைஸ், நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட் VSRல சாப்பிட்ற தயிர் பார்த்தீங்கன்னா இந்த இவங்க வச்சுருக்கிற சொந்த மாடு இதுலேருந்து தான் எடுக்கிறாங்க.
தயிர் வந்து கெட்டியாக வேண்டி வச்சுக்கிறது. சரி சரி. நல்லா கொஞ்சம் திக்காக இருக்குன்னு வச்சுங்களேன். புளிப்பாக இருந்தாலும் ஏற்றுக்குவாங்க. சொந்தமாக ஆடு தேய்க்கிறனால வந்து எங்கள் வர்றவங்க விரும்பி தயிர் கூட தயிர்னு. சரி சரி. வந்து நாட்டு மாடு. ஆமாங்க. சரி. இதுக்கு ஏதோ பேர் இருக்குது, அந்த ப்ரீடுக்கு ஏதோ பேர்? ப்ரீடு வந்து இது காங்கியும் தாங்க. காங்கி கிராஸாக போச்சுங்க இது. ஓஹோ சரி. காங்கியோட சேர்ந்தது தாங்க இது. சரி சரி. அதோட கண்ணுக்குட்டி அதுக்கு. ஓ சரி. அப்படி இரும்பு அருவாளோட நுனி மாதிரி இருக்குது கொம்பு. பார்த்துருவோம், ரொம்ப ஃப்ரண்ட்டுக்கு போகாது. இல்லை அது டெய்லி நம்ம கிட்ட போய் நீர் குடிச்சிடலாம். அது சில மாடுகள்லாம் பேண்ட் போட்டு வந்தால் பயந்துடும். சரி, உங்கள்கிட்ட நீங்கள் தான் பெஸ்ட் ஆள். இப்போ ஒரிஜினல் நாட்டுக்கோழிக்கும் பண்ணை கோழிக்கும் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது? அது வந்துங்க வாலில் வந்து இந்த ஒரு பாருங்க திருப்பி அந்த ஒரிஜினலுக்கு வந்து இந்த 2 இறக்க லென்த்தாக வருது பார்த்தீங்களா? ஆமாம். அது வந்து ஒரு மெயின் இது வராது. ஓ, கிராஸ் கோழிக்கு வராது. ஆமாம். அப்புறம் மினிமம் வந்து 2.5 கிலோ தான். அது 2.5 கிலோ வரைக்கும் வளருது. அதுக்கு மேலே அது வந்து சும்மா சாப்பிட்டு இருக்கும் போலயே அதோட வளர்ச்சி இருக்குது. இது பண்ணக்கூடி சொல்லுங்கள். ஆமாம். சரி. ஒரு இறக்கை தூக்கி பார்த்தீங்கன்னா அது தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. இறக்கடி வந்து அது கலர் இருக்குங்க. ஒரிஜினல் நாட்டுக்கோழிக்குமே இந்த பண்ணை நாட்டுக்கோழிக்குமே இந்த இறக்கி பிடிச்சி பார்த்தோம்னா தெரிஞ்சுக்கலாம். வீடு வந்து கொஞ்சம் இது வந்து கெட்டியாக இருக்கும். அது வந்து அந்தளவுக்கு கெட்டி இருக்கும். நீங்கள் நம்ம மண்சட்டியில் போட்டு விறகு அடுப்பு வச்சு எரிச்சோம்னா கிரேவியாக இருக்கும். அது வந்து கிரேவியாக எடுத்து வராது. எங்களுக்கு அந்த மாதிரி வரும். கொண்டு அப்புறம் சத்தம் கஸ்டமர் போய் இதெல்லாம் ஒரிஜினல் இல்லை அப்படிம்பாங்க. அது சரி. நீங்கள் அது வியாபார ரிஸ்க் இருக்குதுங்க. ஏமாந்து வந்துருக்குங்கன்னு நாங்கள் அதே முன்னாடி தவிர்த்துருவோம். குழம்பு எது போட்டுங்க. சரி. இந்த மாதிரி இருக்கணுங்க. சேவலை இது சேவல். அதாவது நாட்டுக்கோழி இப்படி இருக்கும். அந்த காலில் முள் சொல்லி பாருங்க. இந்த மாதிரி வரும். ஓ சரி சரி. இப்படி வால் இப்படி வந்து இது வந்துனா தான் ஒரிஜினல் பிரீட் நாட்டுக்கோழி. சரி. மினிமம் 3 கிலோ 4 கிலோ வரைக்கும் வாங்குறதா வாங்குவோம். சரி. இது என்ன வெயிட் இருக்கும்? இது 3.5 கிலோ வரும். 3.5 கிலோ வரும். சரி சரி. வெயிட் பண்ணாது. ஓ, பண்ணக்கோழி இந்த மாதிரி சண்டை போடாது இல்லையா? சரி சரி. சண்டை கடவுள் கையிலே பிடிக்கல. எடு அப்படியே எடு. பண்ணை வளர்ப்பு வந்து 1000 ரூபாய். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா VSR நாட்டுக்கோழி அந்த உணவகத்தில் நான் உட்காந்துருக்கிறேன். நாட்டுக்கோழி விருந்து அப்படின்னு சொன்னால் மிக இல்லை. அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிட்டே முன்னாடி இருக்குது. என்னென்ன நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து பேசிக்கலி பார்த்தீங்கன்னா மீல்ஸ் தான். இந்த சாப்பாடு அப்புறம் இந்த நாட்டுக்கோழி குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய பீசஸோடு கொடுத்துருவாங்க. ஸோ இது ஃபுல்லாக அந்த மாதிரி ஒரு பக்கெட் ஃபுல்லாக பீசஸ் இருக்கும். நீங்கள் எவ்வளோ வேணும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இது வந்து நாட்டுக்கோழி குழம்பு. ஒரு சூப் கொடுத்துருவாங்க ஒரு கப்பில், நாட்டுக்கோழி சூப். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் நாட்டுக்கோழின்னு ரிப்பீட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இங்கே வந்து பிராய்லர் சிக்கனே கிடையாது, எல்லாமே நாட்டுக்கோழி தான். அப்புறம் சைட் டிஷ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டுக்கோழி பள்ளிப்பாளையம் வறுவல். இது வந்து சிந்தாமணி, நாட்டுக்கோழி சிந்தாமணி. இது பெப்பர் சிக்கன், இதுவும் நாட்டுக்கோழி தான். ஒரு நிமிஷம். இது என்னது? இது VSR ஆம்லெட். என்ன ஆம்லெட்? சின்ன வெங்காயம் VSR ஆம்லெட். ஓ சரி. இது விட்டதுலேருந்து பிடிச்சிட்றேன். இது வந்து பெப்பர் சிக்கன். அப்புறம் இந்த முட்டை பொரியலில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்குறீங்களா? இது வந்து நாட்டுக்கோழி முட்டை. நாட்டுக்கோழியும் சின்ன வெங்காயமும் போட்டு செஞ்ச முட்டை. பார்க்குறதுக்கு செம்ம டெம்டிங்காக இருக்குது.
அப்புறம் இது வந்து நாட்டுக்கோழி முட்டையில் செஞ்ச கலக்கி, குழம்பு கலக்கி. இது வந்து லைட்டாக அந்த நாட்டுக்கோழி குழம்பு ஊற்றி செய்வாங்க. அப்புறம் இது வந்து நாட்டுக்கோழி ஆம்லேட்டு, நாட்டுக்கோழி முட்டை ஆம்லேட்டு, சின்ன வெங்காயம். என்னது? ஓகே. இது வந்து அவங்க என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா நாட்டுக்கோழி சின்ன வெங்காயம் விஎஸ்ஆர் ஆம்லேட் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. வரமிளகாயெல்லாம் போட்டு சின்ன வெங்காயம்லாம் போட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் இங்கே 2 வகையான தயிர் கொடுப்பாங்க. ஒன்று வந்து தாளித்த தயிர், இது வந்து ரெகுலர் தயிர், நம்ம நார்மலாக ஊற்றி சாப்பிட்ற தயிர். அப்புறம் ரசத்தில் 2 ரசம் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து தக்காளி ரசம், நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ரசம். அப்புறம் இது வந்து பச்சைப்புளி ரசம். நம்ம ஈரோடு திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு தெரியும். இது வந்து ஸ்டவ்லேயே வைக்க மாட்டாங்க. இது தெரியும் இல்லையா உங்களுக்கு? ஸ்டவ்லேயே பற்ற வைக்காமல் செய்கிற ரசம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பீஸோட நான் குழம்பு ஊற்றுறேன். அப்படி எடுத்துக்கிறேன். இது மட்டும் இருக்கட்டும். டக்குன்னு தம்ப்நெயில் எடுத்துகிட்டு சூப்பில் வந்து ஆரம்பிச்சிடுறேன். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு சூப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். சூப்பு பார்த்திங்கன்னா அப்படி கொதிக்க கொடுத்துருங்க. கையில் எடுக்க கூட முடியல அந்த கப்பு. ஸோ நல்லா பாருங்கள், கலர் வந்து பியூட்டிஃபுல் கலர். அப்படியே அந்த குழம்பு கொதிக்கிறப்போ அப்படியே இந்த மேலே நிற்கும் பார்த்தீங்களா அந்த லேயர், அதை அப்படியே எடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஸ்பூன் அப்படியே டேஸ்ட் பார்க்குறேன். ஆஹா, ஓ சான்ஸே இல்லை. அட்டகாசமான நாட்டுக்கோழி சூப்பு. முன்னாடியே இந்த கொரோனா சீசனில் வந்து இந்த மாதிரி சூப்பெல்லாம் குடித்தோம் வைங்களேன், உங்களுக்கு சளியே பிடிக்காது. சான்ஸே இல்லை. நல்லா சுருக்குன்னு இருக்குது. அப்படி இந்த நாட்டுக்கோழியோட சாரெல்லாம் அப்படி இறங்கியிருக்கு அந்த சூப்பில். செம்மையாக இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழி பள்ளிப்பாளையம் வறுவல். ஸோ உங்களுக்கே தெரியும் பள்ளிப்பாளையம்னா எப்படி செய்வாங்க அப்படின்னு. நல்லா தேங்காய் வந்து நல்லா இந்த மாதிரி பல்லாக வெட்டி, அதுலேயும் இந்த வரமிளகா கருவேப்பிலையெல்லாம் நிறைய போட்டு அப்படியே மசாலா போட்டு சூப்பராக தாளித்து கொடுப்பாங்க. பள்ளிப்பாளையம்ல வந்து எந்த அளவுக்கு காரம் போட்டிருக்காங்களோ அந்தளவுக்கு கரெக்டாக போட்டிருக்காங்க. நான் கூட கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும்னு நினச்சேன். கரெக்டான ஸ்பைஸாக இருக்குது. இந்த பிராய்லர் கோழி அதிகமாக சாப்பிட்டவங்க என்ன நினைப்பீங்க, நிறைய மீட் இருக்கும் இல்லையா? அதில் நாட்டுக்கோழி அடிக்கடி சாப்பிட்றவங்களுக்கு தெரியும். மீட் பார்த்திங்கன்னா அப்படி இந்த எலும்போடு ஒட்டிகிட்டு இருக்கும். அப்படி இந்த எலும்போடு கடித்து சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டு. மோஸ்ட் அவைட்டட் சிந்தாமணி நல்ல காரசாரமான சிந்தாமணி. பார்க்கலாம். கலர் பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு கலரில் இருக்குது. நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா அப்படி இந்த தோலோடு செய்வாங்க. அதுதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்ல ஸ்கின்னோட நல்ல வரமிளகா, நிறைய வரமிளகா அரைச்சும் போட்டிருப்பாங்க. அப்படி 1க்கு 2 பிச்சும் போட்டிருப்பாங்க. அதோடு சாப்பிடணும். மசாலா பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டான ஒரு காரம். சிந்தாமணி அப்படின்னா திருப்பூர் சைடெலாம் வந்து கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கும். பட் இந்த காரம் வந்து பார்த்திங்கன்னா ஐடியல் காரம். உங்களுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸோடலாம் வந்து சாப்பிட்றப்போ ஒருத்தருக்கு செட் ஆகும், ஒருத்தருக்கு செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி காரம் கிடையாது. யார் வேணால் சாப்பிடலாம். ஸோ அடுத்தது நம்ம இந்த பெப்பர் ஃப்ரை. ஸோ பெப்பர் ஃப்ரைலேயும் பார்த்திங்கன்னா நிறைய பெப்பர் போட்டு ஃப்ரை பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு பீஸ் எடுத்து உழவலும் நல்லா, அதாவது ஸ்பைசி அப்படின்னு சொல்கிறத விட நல்லா ஹாட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவரு. இந்த பூண்டு வெங்காயம்லாம் நல்லா அப்படியே அந்த ஒரு சிம்மரிங் அப்படியே ஒரு கண்டிஷனுக்கு போயிருக்கு. தாளிக்கிறப்போ சாப்பிட வந்து அமேசிங்காக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் ஸோ ஒரு பக்கெட் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு வச்சுருவாங்க பக்கத்தில் பீஸோட. குழம்பு ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். சாப்பாடு நல்லா கொதிக்க இப்போ பார்த்திங்கன்னா மணி 4:15 ஆயிடுச்சு சாயங்காலம். ஆனால் சூடாக சர்வ் பண்ணுறாங்க எல்லாமே. சாப்பாடும் சரி, சைட் டிஷ்ஷும் சரி. பாருங்கள் எத்தனை பீசஸ் இருக்குது பாருங்கள், நாட்டுக்கோழி பீசஸ் எல்லாமே. அப்படியே ஒரு கறி குழம்பு, நாட்டுக்கோழி கறி குழம்பு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அந்த கலர் ரொம்ப தனியாகவும் இல்லை. இந்த சில இடங்களில் ரசம் மாதிரி வைப்பாங்க, அதுவும் டேஸ்டியாக தான் இருக்கும்.
இந்த சிந்தாமணி பெப்பரில் சாப்பிட்டு நாக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பைசி கியரில் இருக்குது. இது வந்து அப்படி ஜென்டிலாக இருக்குது. இந்த நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. உண்மையிலே நல்ல குவாலிட்டியான நாட்டுக்கோழி குழம்பு பாருங்கள். அந்த மாதிரி பீசஸ்ஸு நல்ல 1க்கு 2 நல்லா வெட்டி போட்டு நல்லா கொதிக்க விட்ருக்காங்க இந்த குழம்புல. பிராய்லர் சிக்கன் சாப்பிட்டு போனாங்கன்னு உங்களுக்கு நாட்டுக்கோழி சாப்பிட்றப்போ என்னடா வெறும் எலும்பாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. அதான் நாட்டுக்கோழி. ஒரிஜினல் நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா அப்படி எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கு இந்த பிராய்லர் கோழியில் பண்ண கோழியிலாம் பார்த்திங்கன்னா எலும்பு அப்படி ஈஸியாக கடிச்சு சாப்பிட்றலாம். இந்த நாட்டுக்கோழியில் வந்து அவ்வளோ சீக்கிரம் கடிக்க முடியாது எலும்புலாம். நான் நெப்போலியன் சார் மாதிரி பல்லு இருந்துன்னு வைங்க, அப்படி கடிச்சு நொறுக்கிடலாம். அப்படி இந்த நாட்டுக்கோழி குழம்புக்கு சுவை சேர்க்கறத பார்த்திங்கன்னா அந்த எலும்பு தான். இந்த எலும்பு எல்லாம் சேர்ந்து அப்படி கொதிக்கிறப்போ அப்படி இந்த நாட்டுக்கோழியோட சாறு பார்த்திங்கன்னா இறங்கிடும். அப்படி அந்த குழம்புல இறங்கி சாப்பிட்றவங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த சூப்புமே வந்து அதே மாதிரி செய்கிறது தான். இந்த குழம்பு கொதிக்கிறப்போ அப்படியே இந்த டாப் லேயர் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் சூப்பாக. அப்படி இந்த ஸ்பைஸியாக உங்களுக்கு அப்பப்போ ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னா இந்த சிந்தாமணி மசாலா இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி அப்படி இந்த ரைஸோட போட்டு ஒரு புரட்டி இந்த சிந்தாமணியோட ஸ்பைஸ் வந்து எல்லாத்துக்கும் செட் ஆகுமா அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி ரைஸில் போட்டு சாப்பிட்றது. சரி, நீங்கள் ஸ்பைஸ் கம்மியாக சாப்பிட்ற ஆளையில் இருந்தால் அது பார்த்து சாப்பிடுங்க. சிந்தாமணியில் வந்து இந்த காரம் தாங்க வந்து உண்மையிலே என்ஜாய் பண்ணுறது. உண்மையிலே அந்த சிந்தாமணி தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு தெரியும், அட்டகாசமாக இருக்குது. ரைஸோட சாப்பிட்றது வந்து வேறு லெவலில் இருக்கும். ஆட்டுக்கு நல்ல எலும்பு எப்படியோ அந்த மாதிரி இந்த கோழிக்கு வந்து தொடை எலும்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம டேஸ்ட் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை சின்ன வெங்காயம் போட்டு செஞ்ச பொரியல். நாட்டுக்கோழி முட்டை பொரியல். ஸோ கலரே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சரி, நம்ம அப்படி கொஞ்சம் இலைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், வரமிளகா எல்லாம் போட்டு ஒரு அட்டகாசமான ஒரு பொரியல். ஸோ இது அப்படி இந்த ரைஸ் கூடயே சாப்பிட்லாம், நல்லா இருக்குங்க. அப்படியே ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ஆயிரும். எங்கெங்கேயோ என்னென்னவோ முட்டை பொரியல்லாம் சாப்பிட்ருக்கோம். இது வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு முட்டை பொரியல். நல்ல ஸ்பைசியான நாட்டுக்கோழி முட்டையில் செஞ்ச பொரியல். அப்படியே கொஞ்சம் ரைஸோடய போட்டு சாப்பிட்லாம். அப்படி இந்த குழம்போட நாட்டுக்கோழி குழம்பு சாதத்தோட. இங்கே VSR நாட்டுக்கோழிக்கு வந்தீங்கன்னா இந்த முட்டை பொரியல் வந்து மஸ்ட்டு ட்ரை. டெஃபினட்டாக நீங்கள் வாங்கி டேஸ்ட் பாருங்கள். உண்மையிலே வந்து என்டையர்லி ஒரு வேறு லீகில் இருக்குது அந்த பொரியல், சான்ஸே இல்லை. சரி, அடுத்து அந்த ஃபிஷ் ஃப்ரை. இது வந்து ஒரு டேம் மீன், அந்த டேம் வாவல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு ஃப்ரை தான் அது. ஸோ இதுலேயும் கொஞ்சம் முள், இந்த நடு எலும்பு மட்டும்தான் இருக்கும் போல். நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்குது. அப்படி தோலோடு சரி சாப்பிடலாம். டேம் மீனும் நல்லா இருக்குங்க. இப்போ நான் டேம் மீனோட ஃபேன் ஆகிட்டு வரேன். அப்படி சூப்பராக இருக்குது சில வெரைட்டி ஃபிஷ்ஷெல்லாம். இது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் VSR நாட்டுக்கோழி ஆம்லெட். உள்ளே வந்து எல்லாம் நீங்கள் பார்க்குறது எல்லாமே சின்ன வெங்காயம் தான். டெஃபினட்டாக டிஃப்ரென்ஸ் தெரியுது. நம்ம ரெகுலர் அந்த ப்ராய்லர் எக்குக்கும் நாட்டுக்கோழி முட்டைக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுது. நல்லா ரிச்சாக இருக்குது, நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. ஸோ சுட ஆவி பிறக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து நம்ம அந்த தாளிச்ச தயிர் போட்டு சாப்பிட்லாம். ஏன்னா தாளிச்ச தயிர் போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக அந்த ரசத்தோடு முடிப்போம். தாளிச்ச தயிரில் மாங்காய் மாதிரி இதை போட்டிருக்காங்க, வெங்காயம் தாளித்து போட்டிருக்காங்க, கருவேப்பிலை, அதுலேயும் உரமிளகா இருக்குது, கடலப்பருப்பு இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தயிர். நான் கடைசியாக வந்து திருப்பூரில் அந்த கொங்கு நாடு மண் சட்டி வறுவல்னு ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே நான் சாப்பிட்ருக்கேன் அந்த தாளிச்ச தயிர். ஸோ தாளிச்ச தயிர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு மோர் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். அதில் நிறைய வெங்காயமெல்லாம் போட்டு நல்லா சூடாக இருக்குது. ரெண்டுமே சாப்பாடுமே நல்லா சூடாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம அந்த தக்காளி ரசம் கொஞ்சம் போட்டு டேஸ்ட் பண்ணிடலாம். இந்த இவங்க ஓனரே சொல்லிட்டு போகிறாரு, ரசம் மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்னு. அந்த புளிப்பு தாங்க உண்மையிலே. அப்படியே அந்த தக்காளியோட புளிப்பு அருமையாக பண்ணியிருக்காங்க.
நல்ல இது மாதிரி ஒரு ஸ்பைசி ஹெவி மீலுக்கு வந்து கரெக்டான ஒரு எண்டிங்காக இருக்கும். நான் ஏன் தாளிச்ச தயிர் ஃபஸ்ட்டு சாப்பிட்டதுக்கு வந்தேன் அப்படின்னா, தாளிச்ச தயிர் கூட கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், ஹெவியாக இருக்கும். கடைசி ரசத்தோடு முடிக்கிறோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இது கூட இந்த கலக்கி இப்போ சொல்லாமல் விட்டுட்டோம் பாருங்கள். கலக்கி பார்த்திங்கன்னா இதுவும் இந்த நாட்டுக்கோழி கலக்கி தான், குழம்பு கலக்கி. நான் சொன்ன மாதிரி பிராய்லர் முட்டையை கூட பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை வந்து நல்லா சத்து அதிகம் தான், எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி கொஞ்சம் கொழுப்பு சத்தும் அதில் அதிகமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல ஒரு சீஸியாக இருக்குது, நல்ல ஒரு ப்ரீமியம் டேஸ்ட்டு, செம்மையாக இருக்குது. ஸோ இந்த ரசம் கூட ஒரு பீஸ் நாட்டுக்கோழி எடுத்துக்கலாம், சிந்தாமணி எடுத்து அப்படி வச்சு ரசம் மிஸ்ஸாக பண்ணிடாதீங்க. கடைசியில் வீடியோ முடிக்கிறப்போ அந்த பச்சைப்புளி ரசம் கூட நான் முடிப்பேன், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணேன். சரி, இதுதான் வந்து இந்த பச்சைப்புளி ரசம் இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னாங்க. எனக்கு இலையில போட்டு சாப்பிட்றதுக்கு வயிற்றில் இடம் இல்லை, குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுலேயும் வந்து சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, பூண்டு இதெல்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க. அப்படி நம்ம குடிப்போம். இது வந்து கண்டிப்பாக நம்ம குடித்தாகணும். கடைசியில் நல்ல ஒரு ஹெவி மீலுக்கு அப்புறம் அருமையாக அந்த ஜீரணத்தை தூண்டுற மாதிரி ஒரு ரசம் சான்ஸ் இல்லை. வந்து சாப்பாடுக்கு எல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ட்ரிங்க்ஸ் வந்து கிடையாது. ஓகே, ஃபேமிலியே வர்றதுக்கு எல்லாம் ஃபேமிலி வந்து சாப்பிட்றாங்க. ட்ரிங்க்ஸாக வெளியே சாப்பிட்டா நம்ம தெரியாது, கேட்க முடியாது நம்ம. ஆமாம், இங்கே வந்து உள்ள யாருக்கு ட்ரிங்க்ஸ் கிடையாது. ஈவன் பார்க்கிங் லாட்டில் கூட அனுமதி எல்லாம் சொந்த இடம் தான் எங்கடா வர்றாங்க. இப்போ வாங்கி சாப்பிடலாம், வாட்ஸ் வாங்கி வெளியே போய்க்கலாம். சரி சரி. இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் டேவாக அமைஞ்சது. ஃபஸ்ட்டு வந்து VSR நாட்டுக்கோழி உணவகத்தில் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு லன்ச் சாப்பிட்டேன் நான். அந்த லன்ச் எப்படி அப்படின்னா, உங்களுக்கு வந்து பிராய்லர் கோழி சாப்பிட்டு பழகின ஆளுகளாக இருந்தால் உங்களுக்கு நாட்டுக்கோழி செட் ஆகாது. ஏன் அப்படின்னா, நாட்டுக்கோழியில் வந்து பொதுவாகவே உங்களுக்கு கறி வந்து தனியாக அந்த நாட்டுக்கோழிலேருந்து அப்படி தனியாக வருது பாருங்கள். லெக் பீஸ் எல்லாம் அப்படி கடிக்கிறோம் இல்லையா, அப்படி இந்த KFC லெக்கில் எப்படி மீட்டோடு இருக்குது, அந்த மாதிரி இருக்காது நாட்டுக்கோழியில். நாட்டுக்கோழியோட மீட்டு பார்த்தீங்கன்னா அப்படி எலும்போடு பின்னி பிணைஞ்சிருக்கும். அதனால் என்ன தான் நீங்கள் வேக வச்சாலும் அப்படி எலும்போடு கடிச்சு தான் நீங்கள் அந்த மீட்டெல்லாம் எடுக்கிற மாதிரி இருக்கும். சில இந்த வயிற்றுப்பகுதி கறியெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மீட்டோடு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி நான் சாப்பிட்டேன். நான் ஆக்சுவலாக அந்த சிந்தாமணி பார்த்திங்கன்னா கரெக்டான காரத்தோடு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருந்தது. அப்படியே அந்த எலும்போடு சேர்த்து இந்த மீட்டை வந்து நம்ம சாப்பிட்றப்போ அது ஒரு தனி சுகம். எனக்கு வந்து பள்ளிப்பாளையம் கொடுத்துருந்தாங்க. பட் ரொம்ப பிடிச்சது வந்து அந்த பெப்பர் போட்டு செஞ்சுருந்த பெப்பர் ஃப்ரை, சுக்கா மாதிரி பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்தது. அப்புறம் இங்கே வந்து சாப்பிட்றப்போ பொரியல் மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க, முட்டை பொரியல் அட்டகாசமாக இருந்தது, முட்டை பொரியல். ஸோ இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டார் இன்றைக்கி, VSRல வளர்த்திட்டு இருக்காங்க போல் இருக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு டெஃபினட்டாக ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து ஃபேமிலியோடு நீங்கள் சாப்பிட்லாம். ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்ற இடங்கிறதுனால ட்ரிங்க்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இங்கே அலோடு கிடையாது. மறுபடியும் ஒரு டைம் அடுத்த நிறுத்தமாக சொன்னார். பார்க்கிங்லேயும் சரி, ரெஸ்டாரண்ட்லேயும் சரி, ட்ரிங்க்ஸ் நாட் அலோடு. ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த ரெஸ்டாரண்ட்டோட கூகுள் மேப் லொக்கேஷன் எல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கும் வரை ரோஹனோட சைனிங் ஆஃப், மனோஜ்குமார். பாய் பாய், டாடா, see you.